வணக்கம் அண்ட் வெல்கம் டு சினிமா மேட்ரிக்ஸ். இந்த வீடியோல எத பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, தர்ஷா வந்து எலிமினேட் ஆனதுக்கப்புறம் சௌந்தர்யா, சாச்சனாலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொந்தளிச்சிருக்காங்க. எந்த விஷயத்துக்காக அப்படின்றத நம்ம டீட்டெயிலா பார்த்துடலாம். இந்த வீடியோல சௌந்தர்யா என்னென்ன விஷயங்கள்லாம் சொன்னாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ சத்யா அண்ட் தென் ஜெஃப்ரி எல்லாம் இருந்தாங்க. ஸோ அவங்க கிட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா, சௌந்தர்யா வந்து சொல்றாங்க, "நாங்க 2 பேரும் நாமினேஷன்ல ஃபர்ஸ்ட் வாரத்துலேருந்து வந்துட்டுருக்கோம். இந்த வாரம் தான் வந்து பவித்ரா வந்தாங்க. அவங்களுக்கு போய் நாமினேஷன் பாஸ் வந்து குடுக்குறாங்க. இது எனக்கு ஒத்துக்கவே முடியாது." அப்படின்ற மாரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ தட் இந்த விஷயம் தான் வந்து சாச்சனாவும் வந்து சொல்லியிருப்பாங்க. லைக் சௌந்தர்யா அண்ட் தென் தர்ஷாக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம குடுக்கலாம். அப்பதான் வந்து அவங்க சேவ் ஆயிடுவாங்க. மத்தவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ரொம்ப லீஸ்ட்டா இருக்கவங்க பார்த்தீங்கன்னா, பாய்ஸ் சைட்ல எலிமினேட் ஆகறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாரி ஒரு கெஸ்ஸிங்ஸ்ல வந்து சொன்னாங்க. பட் கேர்ள்ஸ் கிட்ட ஒரு குரூப்பிசம் இருக்கு. அவங்க அந்த குரூப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இவங்க 2 பேருக்கும் வந்து அந்த நாமினேஷன் பாஸ் தரல. யாருக்கு தந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பவித்ராக்கு. ஸோ இது வந்து ஒரு பெரிய விஷயமா வந்து நான் எலிமினேஷனுக்கு அப்புறம் வந்து பேசப்பட்டு வருது வீட்டுக்குள்ள. ஸோ லைக் தர்ஷா இல்ல நான் வந்து எலிமினேட் ஆனோம் அப்படின்னா, உங்களுக்கு லாஸே கிடையாது அப்படின்றத ஆனந்த் கிட்ட வந்து சொல்றாங்க. ஸோ உங்களுக்கு யாரு வெளிய போனா லாஸ் ஆவாங்களோ, அவங்கள நீங்க வந்து சேவ் பண்றதுக்காக நாமினேஷன் பாஸ வந்து யூஸ் பண்றீங்க அப்படின்ற மாரி ஸ்ட்ரெய்ட்டா வந்து ஆனந்தி கிட்ட சொன்னோனே, ஆனந்தி ரொம்ப டென்ஷன் ஆயிடுவாங்க. நான் மட்டும் இந்த முடிவை எடுக்கல. எல்லாரும் சேர்ந்து தான் வந்து இந்த முடிவை எடுத்திருக்கோம். ஸோ அதனால நீ என்ன இந்த மாதிரி வந்து டைரக்ட்டா வந்து அட்டாக் பண்றது எனக்கு சுத்தமா பிடிக்கல அப்படின்ற மாரி ஆனந்தியும் வந்து சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ஆனந்தியும் வந்து சொல்லுவாங்க, நான் வந்து இந்த மாதிரி நாமினேஷன்ல இருந்து நீ வந்து டிசிஷன் எடுக்கிற மாரி இருந்தா நீயும் அப்படிதான் யோசிச்சிருப்ப அப்படின்ற மாரி சொன்ன உடனே, இல்ல இல்ல நான் வந்து இப்ப கன்டினியூஸா வந்து நாமினேஷன்ல யார் வராங்களோ அவங்கள தான் சேவ் பண்ணியிருப்பேன். ஸோ எப்படி நீங்க வந்து கன்டினியூஸா நாமினேஷன்ல வர்றவங்கள மக்கள் ஐ மீன் மக்கள் வந்து காப்பாத்திருவாங்கன்னு எந்த விதத்தில நீங்க சொல்றீங்க அப்படின்ற மாரி ஆனந்தி கிட்ட ஸ்ட்ரெய்ட் ஃபார்வர்டா கேட்பாங்க. அதுக்கு ஆனந்தி வந்து பார்த்தீங்கன்னா, நம்ப என்ன நெனச்சோம், தர்ஷா வந்து 1% கூட வெளிய போமாட்டாங்க அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல வந்து இருந்தோம். ஸோ நம்ம டிஸ்கஷன் நம்ம வீடியோவே போட்டிருக்கோம் டிஸ்கஷன்ல. லைக் லைவ்ல டிஸ்கஸ் பண்ணுவாங்க எல்லாருமே. தர்ஷா வந்து இந்த அளவுக்கு நல்ல கேம் விளையாடுறா, கண்டிப்பா அவ போமாட்டா அப்படின்ற ஒரு மைண்ட் செட் இருந்தது. ஸோ அதே தான் வந்து ஆனந்தியும் சொல்லுவாங்க. 1% கூட அவங்க வெளிய போவாங்கன்னு தெரியல. ஆனா அவங்க இப்ப எலிமினேட் ஆயிருக்காங்க. ஸோ தட் பீப்பிள் ஜட்ஜ்மென்ட்ட நம்ம வந்து கெஸ்ஸே பண்ண முடியல அப்படின்றத வந்து ச ஆனந்தி வந்து சொல்லுவாங்க சௌந்தர்யா கிட்ட. அதுக்கப்புறம் சௌந்தர்யா ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் 7 பேர் வந்து 8 பேர் இருக்காங்க ஒரு டீம்ல. அதுல 6 பேர் சூப்பரா விளையாடுறாங்க. 2 பேர் வந்து ஒழுங்கா விளையாடல. ஸோ அவங்க நாமினேஷன்ல அங்க இருக்காங்கன்ற பட்சத்துல, நீங்க அந்த 2 பேர காப்பாத்துவீங்களா? இல்ல அந்த 6 பேருக்குள்ளேயே காப்பாத்திப்பீங்களா? அப்படின்ற மாரி வந்து கேட்டாங்க. தூக்கி விட மாட்டீங்களா அப்படின்னு கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள் எல்லாரும் சேர்ந்து தான் ஒரு டிசிஷன் எடுக்கிறோம் அப்படின்றப்ப, நீ வந்து அந்த சர்க்கிள்குள்ள வரணும். விச் மீன்ஸ் நாங்கலாம் சேர்ந்து ஒரு விஷயம் பண்றோம் அப்படின்னா, நீயும் எங்க கூட மிங்கிள் ஆகணும். ஸோ நீ வந்து பார்த்தீங்கன்னா, ஜெஃப்ரி கூட சுத்திட்டு இருக்கிறதும், எங்க கூட அதிகமா வந்து ஜெல் ஆகாதனால, உனக்கு மேபி யாரும் வந்து வோட் பண்ணலையோ அப்படின்ற மாரி தான் இருக்கு அப்படின்ற மாரி சொல்லுவாங்க. அதே மாரி நீ அடிக்கடி உனக்கு பேச வரல அப்படின்றதெல்லாம் சொல்றல்ல, அதெல்லாம் வந்து உனக்கு ஒரு டிராபேக் தான் அப்படின்ற மாரி சொன்னோனே, இனிமேல் நான் அப்படி சொல்லவே இல்லப்பா அப்படின்ற மாரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் நான் மிங்கிள் ஆக ட்ரை பண்றேன் அப்படின்றதையும் வந்து அவங்க சொல்லுவாங்க. ஸோ மிங்கிள் ஆக ட்ரை பண்றேன் அப்படின்னோனே, லைக் எனக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து பிடிக்க மாட்டேன்து. இருந்தாலும் மிங்கிள் பண்ண ட்ரை பண்றேன் அப்படின்ற மாரி அவங்க சொல்லுவாங்க. ஸோ ஆனந்தி வந்து எந்த அளவுக்கு வந்து லைக் பூசி மொழிகணுமோ அந்த மாரி பூசி மொழிகினாங்க. ஏன்னா, இவங்க வந்து மெஜாரிட்டியா வந்து ஒருத்தர வந்து சூஸ் பண்றாங்க அப்படின்றது நம்மளுக்கே அப்பட்டமா தெரியுது. குரூப்பிசமாவும் தெரியுது. ஸோ இந்த பர்ட்டிகுலர் விஷயம் அடுத்த வாரம் பெரிய விஷயமா பேசப்படும். பெரிய சண்டைகள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. லெட்ஸ் வெயிட் அண்ட் வாட்ச். இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸ நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணாமீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. தேங்க்ஸ் கைஸ்.